மேம் சொல்லுமா. பெங்களூர் சிவாஜி நகர்லேருந்து தனலட்சுமின்ற ஒரு மேடம் கால் பண்ணியிருக்காங்க மேம். அவங்களுக்கு வந்து வயசு 47 ஆகுதுங்க மேம். அவங்களுக்கு வந்து உடம்புல எங்கே அழுத்தினாலும் ஏப்பம் வருதுங்களாங்க மேம். கையில் சும்மா டச் பண்ணாலே அவங்களுக்கு ஏப்பம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க மேம். காரில் உட்காந்து டிரைவ் பண்ணும்போது கண்டினியூஸாக ஏப்பம் வந்துட்டே இருக்குன்னு இருக்காங்க மேம். வயிறு வந்து லைட்டாக அழுத்தினா கூட ஏப்பம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம். அது வந்து அவங்களுக்கு 4 to 5 இயர்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மேம். இப்போ ரீசெண்டாக ரொம்ப கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்குது. ஏப்பம் வர ஆரம்பிச்சுன்னா ஸ்டாஃபே ஆக மாட்டேது, அப்படியே ஏப்பம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மேம். நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எதுலேயுமே தீர்வு கிடைக்கலன்னு சொல்லி கால் பண்ணியிருக்காங்க மேம். நம்ம வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டு கால் பண்ணியிருக்காங்க மேம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க மேம். கண்டிப்பாக பண்ணலாமா. இந்த ஏப்பம் கண்டினியூஸாக வருது அல்லது ஏப்பமே வரமாட்டேங்குது, ஸ்டமக் ப்ளோட் ஆகிடுது, 2 எக்ஸ்ட்ரீம் இருக்குது இல்லைங்களா, 2 பற்றியுமே இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, இதுக்கான சொல்யூஷன் என்ன, பொறுமையாக முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. அடிக்கடி ஏப்பம் வந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த மேடம் தனலட்சுமி மேடம் மாதிரி அழுத்துனா, இந்த மாதிரி ஒரு இடத்த அழுத்துனா, உடம்புல எங்கே அழுத்தினாலும் ஏப்பம் வருது, கண்டினியூஸாக ஏப்பம் வருது. காரில் உட்காந்துட்டு எங்கேயாவது ட்ராவல் பண்ணாலும் வயிறு அமுக்கிற மாதிரி இருந்தாலும் ஏப்பம் வருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப எம்பாரசிங்கான சுச்சுவேஷனில் இருந்துகிட்ருப்பீங்க இல்லையா, இதெல்லாம் ஏன், எதனால் அந்த ஏப்பம், இது ஏதாவது உள்ளுறுப்பு சார்ந்த பிரச்சனையாக இருக்கக்கூடுமா, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. நாங்களும் ஒவ்வொரு பதிவுலேயும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வச்சுட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனையும் உள்ள ஒரு உறுப்போட பாதிப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் வர்றது தான் அந்த சிம்டம், நீங்கள் ஃபேஸ் பண்ணுற விஷயம். நல்லா கவனிங்க. சாதாரணமாக இந்த ஏப்பத்துக்கு 4 to 5 இயர்ஸ்க்கு மேலே அந்த மேடம் சஃபர் ஆகிட்டுருக்காங்க. ஏன் இது நல்லா எல்லா பக்கமும் எல்லா ட்ரீட்மெண்ட்ஸும் பார்த்துட்டாங்க, ஏன் அதை முழுமையாக அவங்களால அதுலேருந்து வெளியே வர முடியல? ஏன்னா அவங்க சிம்டமை ட்ரீட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறோம், சிம்டம் ட்ரீட் ஆகணும் அப்படின்னா சிம்டம் ஏற்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய அந்த ரூட் காஸ் என்னென்னு கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணணும். ஸோ இந்த ஏப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, இதை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் உங்கள் மண்ணீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த ஏப்பம் சொல்லிகிட்ருக்கு. ஸோ இது இன்னும் என்னென்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்குற மாதிரி, ஷார்ட் ஸ்பேனில் டக்குன்னு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்லக்கிஷாக லேசியாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க, ஸ்வீட் கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ரீசன்ட் டைமில், ரொம்ப பாடி டயர்ட்னஸ் இருக்கும், ரொம்ப ட்ரௌசியாக இருப்பீங்க, முக்கியமாக டிஃபன் சாப்பிட்ட பிறகு ஸ்லக்கிஷாக இருப்பீங்க, கண்களில் ஒளி தெரியாது, ப்ரெஷர் குறையிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ இதெல்லாமே இதில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பொருந்தக்கூடும். அக்குபஞ்சர் இதுக்கு சிறந்த தீர்வு, மெடிசன் இல்லாமல் ட்ரை